ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு மெல்ரோஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி சண்டே விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. சண்டே மார்னிங் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. பொறுத்த வரைக்கும் கிளைமேட் சைமல்டேனியஸாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. ஆம்பியன் கிளைமேட் பார்த்திங்கன்னா 5 டிகிரிலேருந்து 4 டிகிரி வரைக்கும் குளிர் இருக்குங்க. சண்டே மார்னிங் இந்த மாதிரி கிளைமேட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கிளைமேட் சைமல்டேனியஸாக சேஞ்ச் ஆகிறதுனால இங்கே நிறைய சிக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் நிறைய இருக்குங்க. அதனால் இங்கே ஃபுட்டில் நிறைய ஜிஞ்சர் யூஸ் பண்ணிப்பாங்க. கிளைமேட் பார்த்திங்களா சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்மளும் இன்றைக்கி டீ ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோங்க. ஜிஞ்சர் கார்டம் எல்லாம் போட்டு. சண்டே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தாங்க. கொஞ்சம் ஸ்ட்ராபெரிஸ் ஆட் பண்ணியிருக்கோம். சாக்லேட் சிப்ஸு வித் ஹனிங்க. ஃபிஷ் குழம்பு செய்யலான் இருக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃபிஷ்ஷில் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குங்க. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் ஃபிஷ்ஷை ட்வைஸ் அ வீக் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஹெல்த்தி டயட்டும் கூட. இதில் இருக்க பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சைடு, ஆன்டி கேன்சரு இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. பவுலில் லெமன் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ஊற வச்சுருங்க. புளி நல்லா சோக் ஆகும் வாட்டரில். நம்ம குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் ஃபஸ்ட்டே நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோங்கன்னா 2 மினிட்ஸ்லேயே நம்ம குக் பண்ணி முடிச்சிடலாங்க. ஒரு ஆனியனு, 2 டொமேட்டோஸு. ஆனியன் நீங்கள் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா டொமேட்டோஸ் 2 எடுத்துக்கோங்க. அப்போ தான் குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். டொமேட்டோஸில் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணுங்க. ஹார்ட் டிசீஸு, கேன்சர் எல்லாம் ரெடியூஸ் பண்ணுற அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சில்லிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, ஆன்டி ஆக்சைடு, பாடி ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்ம ஒரு பவுலில் எடுத்துருக்க புளியை கரைச்சிக்கணுங்க. ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டுமே இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நம்ம கரைச்சி நம்ம பண்ணோங்கன்னா அதோட டேஸ்ட் டிஃபர் ஆகுங்க. 2 டொமேட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு சில்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கார்லிக்கை இந்த மாதிரி சின்னதாக ஸ்மாலாக சாப் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் குழம்பு டேஸ்டியாக இருக்குங்க. இந்த எல்லா ஐட்டம்ஸையும் போட்டு நல்லா நம்ம கரைச்சி இந்த புளியில் வச்சுக்கணுங்க. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நம்மளுக்கு வேணும்னா கொஞ்சம் குக்கிங் ஆயிலுமே ஆட் பண்ணிக்கோங்க. கறி லீஃபும் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா இது பொரியணும். பொரிஞ்ச உடனே நீங்கள் கரைச்சிருக்க ஆனியனு, டொமேட்டோ, கார்லிக், சில்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே கரைச்சதை எடுத்து இதில் போடணுங்க இந்த பேனில். இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலையும் இதில் போட்டிருக்கோங்க. ஆயில்லையுமே நம்ம கரைச்சதை எடுத்து இதில் அழகாக போடணுங்க. வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ அப்போ தாங்க குழம்போட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஃப்ளேம் ஹைலியே வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். பேனில் இந்த ஆனியன், டொமேட்டோஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டோங்க. அந்த டைமில் நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அதில் கொஞ்சம் டர்மரிக் பவுட்ரு, கொஞ்சம் சில்லி பவுடரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. அதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது நல்லா ஃப்ரை ஆனோடனே அதை புளி தண்ணியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி தாங்க கொதிக்கும். நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த சில்லி பவுடரோட ஸ்மெல்லு நம்மளுக்கு நல்லா தெரியுங்க. அதனால் அந்த சில்லி பவுடரோட ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு இங்கே என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிடச்ச ஆற்று மீன் தாங்க நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நம்ம இதில் கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் டர்மரிக் பவுடரும் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணியிருக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்த உடனே இந்த ஃபிஷ்ஷை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபிஷ்ஷு கொஞ்சம் பாயில் ஆகணும். பாயில் ஆன உடனே நெக்ஸ்ட்டு பவுலில் சர்விங் பவுலில் நம்ம சர்வ் பண்ணிக்க போகிறோங்க. இந்த அளவுக்கு தாங்க திக்காக இருக்கணும். ரொம்பவுமே நம்ம சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப திக்காச்சுனாலுமே சாப்பிட முடியாதுங்க. இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்ததுங்க நம்மளுக்கு. ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 to 10 மினிட்ஸ் முன்னாடி ஒரு 1 ஸ்பூன் பெப்பர் போட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க இந்த குழம்புல. ஃபிஷ்ஷு போட்டுட்ட உடனே நம்ம எந்த கரண்டியுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா ஃபிஷ்ஷு உடஞ்சி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது கொரியண்டர் போட்டு நம்ம கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிட்டோங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது.
என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய். இந்த ஃபிஷ் குழம்பு ட்ரை பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.